ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் டு புதுகை பிரியா கிச்சன். இன்னைக்கு வெண்பொங்கல் சாம்பார். இதை எப்படி செய்யறோங்கிறத பார்க்கலாம் வாங்க. பொங்கல் செய்யறதுக்கு இந்த பெரிய டம்ளர் நிறைய ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன டம்ளர் ஒரு டம்ளர் நிறைய பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த பாசிப்பருப்பை இப்போ நம்ம லைட்டாக வறுத்துக்கணும். வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கணும். சிகப்பாக வறுக்க வேண்டாம், சூடு பொறுக்கிறது வரைக்கும் வறுத்தா போதும். போது அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு இந்த ஒரு டம்ளர் அளவு நான் எடுத்து இதில் கழுவி வச்சுருக்கேன் அரிசியை. இப்போ இதில் இந்த பாசிப்பருப்பை கொட்டிடலாம். இதை ரெண்டு கழுவு கழுவிட்டு குக்கரில் போட்டுடலாம். இந்த டம்ளர் அளவுக்கு பாசி அரிசி பச்சரிசி எடுத்தோம்னா இந்த ஒரு டம்ளருக்கு மூணு டம்ளர் தண்ணி கணக்கு ஊற்றிக்கோங்க. நான் அளந்து எடுத்து வச்சுருக்கேன் மூணு டம்ளர் தண்ணி. இதெல்லாம் அரை டம்ளர் பால். பால் விட்டால் பொங்கல் நல்லாயிருக்கும். பொங்கல் குறைவாக இருந்தால் ஒன்றும் இல்லை, அதனால் கொஞ்சம் நீங்கள் கூட ஊற்றிக்கிட்டாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. தேவையான அளவுக்கு உப்பு போட்டாச்சு. இப்போ குக்கரை மூடிடுவோம். இப்போ பொங்கல் சாம்பாருக்கு நான் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், மிளகாத்தூள், சாம்பார் பொடி சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு டேபிள் ஸ்பூன். மல்லித்தூள், மஞ்சத்தூள் சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது கருவேப்பிலை, ரெண்டு வரமிளகாய், ஜீரகம் அரை டீஸ்பூன், கடுகு தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம், உருளைக்கிழங்கு ஒரு பெரிய உருளைக்கிழங்கு தோல் நீக்கிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், தக்காளி ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம், ரெண்டு கத்திரிக்காய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், ஒரு கேரட், நாலு பச்சை மிளகாய். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு, கடுகு இப்ப கருவேப்பில, ஜீரகம், வரமிளகாய் வெங்காயம் பச்சை மிளகாய் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க, நல்லா டேஸ்டாக மணமாக இருக்கும். இப்போ தக்காளி போட்டுக்கலாம். Thank you.
தக்காளி ரொம்ப வதக்க வேண்டாம். இட்லி சாம்பாருக்குலாம் தக்காளி கொஞ்சம் பெருசாக தெரிகிற மாதிரி இருந்தால் அது வெந்துடும், நல்லா வெந்துடும், மசிஞ்சு வெந்துடும். ரொம்ப மசிச்சு வேகிற வைக்கிற அளவுக்கு நம்ம வதக்க வேண்டாம். இந்த உருளைக்கிழங்கு, கேரட், இந்த கத்திரிக்காய், இப்போ இந்த மல்லித்தூள், இது சாம்பார் பொடி, இது வரமிளகாய் பொடி, மஞ்சத்தூள், உப்பு, இது நல்லா வதக்கிட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சுருவோம். நான் குக்கரில் வைக்கல, இந்த தவாலே வைக்கிறேன். இது ஒரு 10-15 நிமிஷம் நல்லா வேகட்டும், காய் வேகட்டும். இப்போ மூடிடலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ மூடிடலாம். நான் பருப்பு பாசி பருப்பு மட்டும், தோரமுறுப்பு சேர்ப்பாங்க. இந்த பொங்கலுக்கு வந்து டிஃபன் சாம்பார்னாவே பொதுவாக பாசி பருப்பு தான் போடணும், தோரமுறுப்பு போட வேண்டாம். ஃபியூராக நீங்கள் பாசி பருப்பு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நான் உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு நான் மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை ஃபைனலாக ஊற்றணும். இது கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், காய் நல்லா வெந்துருச்சு, நல்லா வத்திடுச்சு. இப்போ நம்ம பருப்பு, இந்த பருப்பு தண்ணியை அதில் ஊற்றிடலாம். இது அப்படியே ஒரு 5 நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். இதுக்கு நான் புளி ஊற்ற மாட்டேன். அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ குக்கர் பார்க்கலாம். பாருங்க, நல்ல குழைவாக வெந்திருக்கு பாருங்க. இப்போ நம்ம முந்திரி பருப்பு இதெல்லாம் வறுத்து, நெய்யில் வறுத்து இதில் போட்டுடலாம். இப்போ இதை இறக்கி வச்சிடலாம். பாருங்க, சாம்பார் நல்லா மசிஞ்சு வெந்துருச்சு, கெட்டி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி தழை போட்டுட்டு இறக்கிடலாம். பாருங்க, நல்லா இருக்கும். இது மாதிரி செஞ்சு பாருங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ நம்ம நெய் ஊற்றிக்கலாம். பாருங்க, இஞ்சி கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம், முந்திரி பருப்பு ஒரு 10 எடுத்து வச்சுருக்கேன், மிளகு 1 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், ஜீரகம் 1 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதில் எண்ணெயில் போட்டு தாளித்து கொட்டிடலாம்.
फर्स्ट मिगु मिग ना पुरीट अत जीरक रे पच मिग मुंप इं लास्ट पटकल करवेपिल को ना वरीकल पारेंगे आफ पनिरला पारेंगे नल्ला कोलैवा इरुक्कु नींगले इदु मारी सेंजु पारेंगे पारेंगे फ्रेंड्स पोंगल एप्पडी इरुक्कुन्नु पारेंगे सांबार पारेंगे पारेंगे इदे मारी नींगल सेंजु ट्राई पन्नुंगे एन्नोड वीडियो पिडिच्चिरुंदुच्चुन्ना सब्सक्राइब पन्नुंगे लाइक पन्नुंगे शेयर पन्नुंगे नन्री।